வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு சமையல். இன்னைக்கு நம்ம பூந்தி லட்டு எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே இது ரொம்பவே பிடிக்கும். உங்கள் வீட்லையும் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. வாங்க இதை எப்படி செய்யலாங்கிறத பார்ப்போம். பூந்தி லட்டு செய்ய தேவையான பொருட்கள்: 1 கப் கடலை மாவு, முந்திரி, திராட்சை, ஏலக்காய் தேவையான அளவு, சோடா உப்பு 1 பிஞ்ச், அரிசி மாவு 1/2 ஸ்பூன், சீனி 2 கப், நெய் தேவையான அளவு. ஒரு பேனில் 2 ஸ்பூன் நெய் விட்டுக்கோங்க. அதில் முந்திரி பருப்பு, திராட்சை போட்டு வறுத்துருங்க. இப்போ இது நல்லா வறுத்தாச்சு. இது தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அந்த நெய் இருக்கிற அதே பாத்திரத்தில் 2 கப் சீனி எடுத்துருக்கு. இப்போ இதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து கம்பி பதம் வர்ற வரைக்கும் காய்ச்சிட்டோம். நெய் இருக்கிறனால நல்லா மணமாக இருக்கும். கடலை மாவில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கட்டியாக கலந்துக்கலாம். பஜ்ஜி மாவு பதத்தில் கலக்கணும். நல்லா ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கட்டியாகவும் இருக்கக்கூடாது. மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ கொஞ்சம் எண்ணெய் லைட்டாக சூடாயிடுச்சு. இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சு. இந்த பாருங்க எவ்வளோ அழகழகாக பூந்தி விழுதுன்னு. கரண்டி விட்டு வெளியே வராமல் போடுங்க. இந்த மாதிரி ஊற்றிட்டு லைட்டாக வெந்தோடனே எடுத்துடலாம். ரொம்ப முருக வேக விட வேண்டாம். கம்பி பதத்துக்கு வந்துருச்சு, எடுத்துடலாம். ஏலக்காவை சேர்த்தாச்சு. பாகு நல்லா ஒரு கம்பி பதத்துக்கு வந்துருச்சு. இதில் இப்போ இதை போட்டு நல்லா கிளறிடலாம். நல்லா பூந்தி ஜீரா வெல்லம் நல்லா ஊறி நல்லா பெருசாகிடுச்சு. வறுத்த திராட்சை, முந்திரி எல்லாம் போட்டாச்சு. இப்போ நம்ம பூந்தி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ லட்டு பிடிக்க ஆரம்பிக்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த பூந்தியை இது நல்லா பாகில் ஊறி இருக்கும். இந்த மாதிரி நல்லா மசிச்சு விட்டிங்கன்னா லட்டு கொஞ்சம் நல்லா இருக்கும். இந்த மாதிரி செஞ்சுட்டு கையில் கொஞ்சம் நெய் தடவி நம்ம லட்டு பிடிக்க வேண்டியதுதான். இந்த மாதிரி குட்டி குட்டி லட்டா பிடிச்சி ரெடி பண்ண வேண்டியதான். நல்லா ஆறுனதும் இந்த மாதிரி நல்லா கையில் வச்சு இறுக பிடிச்சிருங்க. நல்லா ரவுண்ட் ஷேப்புக்கு நம்மளோட சூப்பரான பூந்தி லட்டு ரெடி. உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்க்யூ.